ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈரோடு அம்மாச்சி சமையல். இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்ப்போங்க. இந்த சட்னி அரைச்சோம்னா நம்ம வீட்டில் எவ்வளோ இட்லி சுட்டாலும் அது டக்குன்னு காலி ஆயிருங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி அரைக்கலான்னு நான் சொல்கிறேங்க. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்குங்க. உளுந்தம்பருப்பு வந்து கொஞ்சம் பொரிஞ்சிடணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 2 இனுக்கு கருவேப்பிலையை இதில் போட்டுடுறேங்க. நான் 5 காஞ்ச மிளகா இப்போ இதில் போட்டுக்கிறேன். ஒரு 10 பூண்டு போட்டுக்கிறேன். எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. 5 தக்காளி மீடியம் சைஸ் இருந்தது, நான் அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வணங்கிட்டோம். நம்ம நிறைய மெத்தடில் நம்ம வந்து தக்காளி சட்னி செய்வோம். இந்த மெத்தட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. 3 சில்லு தேங்காய் எடுத்து வச்சுருந்தேன், அதை இதில் போட்டுக்கலாம். நல்லா வணக்கியாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அந்த சட்னி வந்து நல்லா நைஸாக நல்லா அரைச்சாச்சு. இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகும் உளுந்தம்பருப்பும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு இதை ஒரு தாளிப்பு போட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெறும் தக்காளி தேங்காய் பூண்டு மட்டும் வச்சு அரைச்சிங்கன்னா அருமையாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் இட்லி எவ்வளோ செஞ்சு வச்சாலும் இந்த சட்னி இருந்ததுன்னா உடனே காலியாயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் யாரும் சத்தம் போடாமல் டெய்லி நீங்கள் இட்லி சுட்டு கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஈரோடு அம்மாச்சி சமையல். தேங்க்யூ.